வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஃபால்ஸ்லாம் யாருக்கு தாங்க பிடிக்காது. தமிழ்நாட்டில் டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான எவ்வளவோ அழகான வாட்டர் ஃபால்ஸ் இருந்தாலும் சில மர்மங்கள் நிறைந்த ஆபத்தான வாட்டர் ஃபால்ஸும் இருக்க தான் செய்யுது. இந்த வீடியோவில் மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாத ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டால் டூரிஸ்ட் போகக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்ட அண்ட் ஆபத்தான 10 வாட்டர் ஃபால்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம்.